Hi everyone, welcome back to this channel. I'm Sweeta, freelance yoga instructor. இன்னைக்கு நம்ம நௌகாசனா அதாவது போட் போஸ். இந்த போட் போஸ் பண்ணும்போது காமன் பீப்புள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நௌகாசன் பண்ணும்போது நல்லா காலை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ரெண்டு கையும் வந்து பேக்கில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்பைன் அண்ட் ஷோல்டர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இப்போ வந்து இன்ஹேல் பண்ணுங்கள், தென் எக்ஸைல் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பேக்கில் பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அகைன் லைட்டாக பேக்கில் பெண்ட் பண்ணுங்கள். ஸோ பெண்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்பைன் அண்ட் ஷோல்டர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து லைட்டாக ரெண்டு நீயும் வந்து பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு காலையும் வந்து ஸ்லோவாக வந்து லிஃப்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்மளோட கை வந்து நான் எப்படி ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன். ஸ்ட்ரெச் பண்ணும்போது என்னோடய ஷோல்டர் லெவல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும் என்னோடய கை. அதுக்கப்புறம் நம்ம பாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ கிட்ட ப்ளேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். லைக் இன்னர் சைடில் இருக்கணும் நம்மளோட பாம் வந்து. ஸோ இப்போது இந்த மாதிரி வந்து 5 பிரீத் கவுண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஹேல், நார்மல் இன்ஹேல் அண்ட் எக்ஸைல். முட்டி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ வந்து இன்ஹேல் அண்ட் எக்ஸைல் பண்ணிவிட்டு நார்மல் பொசிஷனுக்கு வாங்க. Eat healthy, stay healthy, and thanks for watching the video.